இப்போ கார் கேரேஜில் பார்த்தீங்கன்னா ஹை டார்க் நீங்கள் வந்து போல்ட் வந்து லூஸ் பண்ணுறக்கோ டைட் பண்ணுறக்கோ வந்து நீங்கள் வந்து நியூமேட்டிக் டூல் தான் யூஸ் பண்ணுங்க. எதனாலன்னா அதில் வந்து ஹை டார்க் அதோட வேல்யூ பார்த்து above 2000 நியூட்டன் மீட்டர் இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக நியூமேட்டிக் டூல் தான் யூஸ் பண்ணுங்க. நியூமேட்டிக் டூல் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கம்பல்சரி வந்து உங்கள் கேரேஜுக்கு வந்து கம்ப்ரஸர் தேவைப்படும். அவுட்டோரில் சர்வீஸுக்கு போகும்போது உங்களுக்கு எல்லா இடத்துலையும் கம்ப்ரஸர் இருக்குமா நம்ம சொல்ல முடியாது. அதுக்கான சிறந்த தீர்வு தான் வந்து நம்ம கார்ட்லெஸ். கார்ட்லெஸ்ன்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஒரு கேள்வி வந்திருக்காது. என்ன கேள்வினா அதுக்குண்டான இம்பேக்ட் பவர் வந்து அதில் போதுமானதாக இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருக்கும். DeWALTல DCF961N அப்படிங்கிற மாடலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நம்ம ஏர் டூலில் என்ன இம்பேக்ட் கிடைக்குதோ அதை விட அதிகமான இம்பேக்டே கிடைக்கும். ஈவன் இது வந்து பிரஷ்லெஸ்ங்கும் போது நீங்கள் வந்து கார்பன் ப்ரஷ் வந்து அடிக்க மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ மிஷின். இதோட சாக்கெட் டிரைவ் சைஸ் பார்த்தீங்கன்னா 1/2 இன்ச் போது எல்லா கேரேஜ்லேயும் வந்து 1/2 இன்ச் சாக்கெட் செட் அவைலபிளாக இருக்கும். இதோட பிரேக் அவே டார்க் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2372 நியூட்டன் மீட்டர். இந்த மிஷின் கூட பார்த்தீங்கன்னா 4AH பேட்டரி வந்து நம்ம 2 ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஒரு பேட்டரியோட ரன்னிங் டைம் பார்த்தீங்கன்னா 45 minutes to 1 hour நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மெஷினோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 48,500. இப்போ நம்ம பொங்கல் ஆஃபராக இந்த மிஷின் வந்து 43,800 இன்க்ளூடிங் டாக்ஸ் வித் 2 years வாரண்டியோட கொடுக்குறோம். இந்த ஐட்டம் உங்களுக்கு வேணும்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை நேரில் நமக்கு ஷாப் விசிட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.